Good question. PQRS is the diameter of a circle of radius 6 cm. So there is a circle of radius 6 cm. The circle of radius is 6 cm. And PQRS is the diameter. Okay, well, this line is passing through center. Radius 6 cm. So total line of diameter 12 cm. Okay, yeah? The equal lines PQ, QR and RS are drawn on PQ and QS as diameters. Okay, yeah? The PQ, QR, RS all are equal. Okay, well, all are equal. Now, find the perimeter of the shaded region. அப்படி இருந்தானா, இந்த PQ, QR, RS நான் equal இருந்தானா, இந்த shaded region, தெரியர்தான் உங்களுக்கு ஒரு mango வாரி shape, so, இந்த parsley design சொல்லுவாங்க, paisley design, இந்த இதுமாரி இருக்கிறதுக்கு perimeter கண்டுப்படிக்கேன். சரியா, find the perimeter of the shaded region, area கடையாது perimeter. So, நம்ப வந்து என்ன பண்ணிக்கப் போரும், இந்த total diameter, first PQRS total diameter, அதில வந்து total diameter என்ன, radius into 2, so radius 6 என்ன, அது வந்து 2 into 6, 12 cm. இந்த total 12 cm, இந்த PQ, QR and RS, இது மூனுமே equal parts சொல்லிருக்காங்க, PQ, QR, RS, தானா, so the 12 வந்து 3 equal parts divide பண்ணிருக்காங்க, தானா, so first I will find each of these length, okay வா, since PQ, QR and RS are 3 equal parts of diameter, what can I say over here, இந்த இதில் எனக்கு என்ன சொல்லானா, PQ will be equal to QR which is equal to RS, all will be equal, எல்லாம் equal, and how can I find the value, total diameter divided by 3, total diameter 12, அக்கு divided by 3 துண்டா divide பண்ணா, ஒருந்து value கடக்கு, which is equal to 4 cm, so இது 4 cm, இது 4 cm, QR, RS 4 cm, சரியா, அது வருக்கு எனக்கு தெரிந்து போச்சு, சரியா, so PQ 4 cm, QR 4 cm, RS 4 cm. So, diameter 12 cm, 3 parts divide பண்ணனால, அது எனக்கு கடச்சிருக்கு. That is done. இப்போ, எனக்கு perimeter. So, perimeter of இந்த shaded region எப்படி? அதுக்கு என்ன formula வரும் actually? So, perimeter of the shaded region is equal to, எப்படி வரும்? perimeter of shaded region நா, so இந்த arc, PS, தெரியர்தான் இந்த வெளியில போருந்த arc, PS, அந்த arc கோட perimeter, so PS இங்கர் arc கோட perimeter, plus, அந்த arc கோட length, plus, இங்க, QS, SQ்னும் சொன்னா, QS, திரும்ப இப்படி வந்தாய்ச்சு, perimeter நான் distance around the boundary, so நான் Pலேன் அனுற்று திரும்ப P வருக்கி மரணம், so PS வருக்கி வந்தாய்ச்சு, அடுத்தது SQ்னும் சொல்லனா, SQ or QS, அதோட R கோட length, plus Q வருக்கும் வந்து திரும்மும் QP, plus QP இக்கர் R கோட length, தானா, so perimeter நான் ஒரு எடத்தில் start பண்ணி திரும்மும் அதே எடத்துக்கு வரலாம், so இந்த PS இங்கர் R கோட length, plus SQ இங்கர் R கோட length, plus PQ இங்கர் R கோட length, இது முனை add பண்ணா, இந்த shader இறுவுன் perimeter கடைக்கு, தானா, so ஒன்னன் பார்க்கலாம், PS, so PS நல்தாத்தானா, it's a, என்ன சொல்கிறது, semi-circle, PS இன்றுது என்ன, diameter, so this is a semi-circle உட circumference, சானா இல்லியா, so PS இறு diameter இருக்கிறுனால, this is a semi-circle, so actually PS இங்கர் arc உட length, it's a semi-circle உட circumference, semi-circle உட circumference, so ஒரு circle உட circumference formula என்ன, 2πr, semi-circle நா, divided by 2, தானா, okay வா, plus, இங்க அடுத்ததுக்கு வரலாம், SQ, SQ உங்கிறது என்னது, இது இதே மாறி பார்த்தான் இது semi-circle, because இந்த PS உள்ளா diameter தான், so இதும் எனக்கு வந்து semi-circle மாறித்து, diameterலேதா frame ஆவிருது, ஆனா radius வந்து different ஆயிருக்கு, இது full frame ஆயிருக்கு, இது கொஞ்ச distanceல frame ஆயிருக்கு, சரியா, so இது ஒரு semi-circle தான், அந்த semi-circleோட circumference, இந்த arc lengthனே actually என்ன, இந்த semi-circleோட circumference எடுக்கலாம், சரியா, so அது என்ன எடுத்துக்கலாம், அதுக்கும் answer வந்து 2πr by 2, ஆனா, இதில் என்ன, முதல் எடுக்கும் எனக்கு full diameter வந்து, so அதோட பாதிதான் radius, தானா, அதாய் 6 அவங்க குடுத்திருந்தாக, இந்த semi-circleக்கு radius வேறு, because இவளோதான் diameter, இந்த QS தான் என்னுட diameter, so அதோட பாதிதான் எனக்கு radius வேறு, therefore இதுக்கு R1 குடுங்க, இதுக்கு R2 குடுங்க, சரியா, plus, அடுத்தது பாருங்க PQ, இது ஒரு semi-circle தான், because இது ஒரு diameter உடு போசின் தான், so this is also a semi-circle, so semi-circle உடு circumference, so that means, full circleக்கு எனக்கு வந்து 2πr3, rக்கு வந்து r3 குடுத்துக்கிறேன், என்ன radius different, இந்த full radius அதே r கடையாது, இதுக்கு வேற r, இதுக்கு வேற r, இது full r, so 3க்குமே 3r, இது வந்து circleக்கு எனக்கு இது semi-circle இருக்கிறேன் divided by 2, எல்லாக்கு அதுதான், சரியா, 2, 2, 2, 2, 2, 2, cancel,
இப்போ பை காமனாக இருக்குது வெளியில் எடுத்துக்கோங்க சரியா. ஸோ ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ ப்ளஸ் ஆர் த்ரீ. இப்போ ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ கண்டுபிடிக்கிறதுல நம்ம பார்க்கலாம் சரியா. ஆர் ஒன்கிறது என்னது, இந்த பிஎஸோட ரேடியஸ் தானே பெரிய இது. ஸோ பெரிய இதுக்கு டயமீட்டர் என்ன, டுவெல் நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ அதோட பாதி சிக்ஸ் தானா. ஸோ சிக்ஸ் ப்ளஸ் ஆர் டூ. ஆர் டூனா என்ன, இந்த ஆர்க் இந்த செமிசர்க்கிள் தானே. ஸோ இதோட டயமீட்டர் பார்க்கலாம். இதோட டயமீட்டர்னா என்ன, கியூஎஸ் தான் டயமீட்டர். ஆக்சுவலி கியூஎஸ்னா என்ன, கியூஆர் ப்ளஸ் ஆர்எஸ் தானா, கியூஆர் ப்ளஸ் ஆர்எஸ் ஓகேவா. ஸோ டோட்டல் கியூஎஸ் அண்ட் டைமீட்டர், அந்த டைமீட்டரோட பாதி தான் எனக்கு என்ன, எனக்கு வந்து ரேடியஸ். ஸோ எனக்கு தெரியும் இது ரெண்டும் ஈக்குவல் பீசஸ்ன்னு தெரியும். ஸோ இது ஃபுல் டுவெல்னா, சாரி இது ஃபுல் எவ்வளோ லென்த்து, அதோட பாதி தான் இது வரும் தானே இல்லையா. ஸோ இதுதான் என்னோட செமி சர்க்கிள், அதோட டைமீட்டர் கியூஎஸ். கியூஎஸில் ரெண்டு ஃபோர் சென்டிமீட்டர் ஃபோர் சென்டிமீட்டர் இருக்குது ஈக்குவல் பீசஸ். ஸோ டோட்டலாக எயிட் டைமீட்டர், அதோட பாதி ஃபோர் சென்டிமீட்டர் தான் என்னோட ரேடியஸ் சரியா. ஸோ இதோட ஆர் டூ வந்து ஃபோர் ஓகேவா. ப்ளஸ் இதை பாருங்க, இதை பார்த்தானா இதில் என்ன, இது ஃபுல்லாக டைமீட்டர். வாட் இஸ் இஸ் பிக்யூ, ஃபோர் சென்டிமீட்டர். பிகாஸ் நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன் இது ஃபோர் ஃபோர் இது ஃபோர் இது ஃபோர்னு. ஸோ இது டோட்டலாக ஃபோர்னா டைமீட்டர் இதுக்கு ஃபோர். ஸோ அதோட பாதி என்ன, டூ சென்டிமீட்டர். புரியறதா, பிகாஸ் இதோட டைமீட்டர் தான் ஃபோர், எனக்கு பாதி ரேடியஸ் தான் வேணும். ஸோ ஃபோரோட பாதி டூ சரியா. ஸோ இங்கே டூ சென்டிமீட்டர் புரிஞ்சுதா. ஸோ சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் டென், டென் ப்ளஸ் டூ டுவெல், டுவெல் பை சென்டிமீட்டர் இஸ் ஆன்சர் ஃபார் திஸ் குவஸ்டின் புரிஞ்சுதா. ஸோ இதில் இந்த ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ கண்டுபிடிக்கலாம் இருக்குது. ஆர் ஒன் வந்து என்ன, என்னோட வந்து ஃபுல் அந்த பிஎஸ்ங்கிற ஆர்க்கோட ரேடியஸ் தட் இஸ் டுவெல் பை டூ சிக்ஸ் சென்டிமீட்டர். இதுக்கு வந்து ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ எப்படின்னு போட்டுருவேன். ஆர் டூ, ஆர் டூ எப்படி வந்தது, ஆர் டூங்கிறது இந்த ஆர்க்கோடது தானா. ஆர் டூங்கிறது இந்த கியூஆர் கியூஎஸோட பாதி, கியூஎஸோட இந்த கியூஎஸ்ங்கிற டிஸ்டன்ஸை டயமீட்டர் அதோட பாதி. ஸோ கியூஎஸ் பை டூ அப்படி எடுத்துக்கலாம். ஸோ கியூஎஸ் என்ன, ஆக்சுவலி கியூஆர் ப்ளஸ் ஆர். ஸோ ஃபோர் ப்ளஸ் ஃபோர் எயிட், எயிட் பை டூ. ஸோ ஃபோர் ப்ளஸ் ஃபோர் எயிட்டு, எயிட் பை டூ ஃபோர் சென்டிமீட்டர் சரியா. அதே மாதிரி ஆர் த்ரீ பாருங்க, ஆர் த்ரீங்கிறது இதுதான் என்னோட பிக்யூங்களோட டைமீட்டர். ஆர் த்ரீ இதோட பாதி. ஸோ இது என்ன, ஃபோர் சென்டிமீட்டர் அதோட பாதி. ஸோ ஆர் த்ரீங்கிறது பிக்யூ பை டூ, பிக்யூ வந்து ஃபோர், ஃபோர் பை டூ டூ சென்டிமீட்டர். ஸோ இந்த சிக்ஸ் ஃபோர் டென் வேல்யூஸ் இப்படி தான் வந்தது ஓகேவா. ஸோ ஐ ஹவ் ரிட்டன் ஓவர் ஹியர். ஸோ அந்த படத்தில் வந்து மூணுமே டிஃப்ரெண்ட் ரேடியஸ், அதனால யூஸ் டிஃப்ரெண்ட் லெட்டர்ஸ். ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ எல்லாமே செமி சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ் ஆனால் டோட்டல் சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ் டூ பையா டிவைட் பை டூ போடணும், பிகாஸ் செமி சர்க்கிள் அவ்வளோதான் சரியா. பை காமன் எடுத்துட்டு ஆட் பண்ணி ஒரு வாட்டி பை போட்டுக்கணும். ஸோ டுவெல் பை சென்டிமீட்டர் தான் இதோட ஆன்சர் ஓகேவா. தட்ஸ் ஆல் ஃபார் திஸ் குவெஸ்டன்.